ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு தி ஃபிஷிங் வாரிஸ் சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாக்டவுனால் ஃபிஷிங்க்கு போக முடியாத கொஞ்சம் சூழ்நிலை. அதனால் இதுக்கு முன்னாடி பிடிச்ச ஃபிஷ்ஷஸோட வீடியோ மட்டும் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன கிளிப் தான். அதுக்கப்புறம் காசிமேடில் ஏலம் விடுறது கூட இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக அதுக்குள்ளேயே வீடியோ போய் எடுத்துருவோன்னு நினைக்கிறேன். எடுத்துகிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். சாரி, வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் என்றைக்கும் தேவை. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஜாமுக்குள்ள ஓடியம்மா 950 1000 1050 1050 இது 1050 1150 1150
சடைக்கான்